ஈச்சர் bs6 திருவண்ணாமலை போகுது சாஃபியா ட்ராவல்ஸு அப்படியே பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ரைஸ் மாதிரியே இருக்கும். அப்படி தான் போக சொல்லியிருக்கான். அது எல்லோரும் நம்பிக்கிறேன். அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பல்லு பம்பர் போட்டிருக்கு. ஃபுல் எல்இடி ஃபிட்டிங்கு நியான் லைட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கு. ஃப்ரெண்டு 2 மல்டிஎக்ஸ் மிரர் போட்டு கொடுத்துருக்கு. முன்னாடி ஏர்னா அதே மாதிரி ஏர் கியரில் உள்ள 2 ஹெட்லைட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கு. ஃப்ரெண்டு நேம் போர்டு பார்த்தீங்கன்னா நியானு அதே மாதிரி உள்ளே வந்து ஸ்டிக்கர் வந்து லைட்டிங் ஸ்டிக்கர் போட்டு கொடுத்துருக்கு. பக்காவாக இருக்குது. இந்த ஏர் கியருக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா உள்ள 2 பெரிய ஹெட்லைட் இருக்குது. முன்னாடி பல்லு பம்பர் போட்டு பக்காவாக இருக்குது. வேறு லெவலில் இருக்க வண்டியை பார்க்கவே. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 2 சைடில் எஸ்எஸ் மிரர் பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஏர் டோர் பண்ணி கொடுத்துருக்கு. வீல் கப் லேட்டஸ்ட் மாடல் வீல் கப் பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி வீல் அரிச்சி பிக்சல் எல்இடி லைட்டில் பண்ணி கொடுத்துருக்கு. ஃபுல்லாகவே பெயிண்டிங்லாம் பண்ணது. இது எதுவுமே ஸ்டிக்கரிங்கே கிடையாது. சிம்பிளாக சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேரியர் போட்டு கொடுத்துருக்கு. இந்த வண்டி ஏசியை ஃபுல் கவர் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி பெரிய வைசர் போட்டு கொடுத்துருக்கு. 3 டைப் வைசர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ரியர் பார்த்தீங்கன்னா ஜாக்கர் டைப் பண்ணி கொடுத்துருக்கு. சைடில் பெரிய ஏணி மாட்டி கொடுத்துருக்கு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டூல் பாக்ஸ் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக சைடு ஃப்ரேம் ஃபுல்லாகவே எல்இடி அதாவது ரன்னிங் எல்இடி லைட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து போட்டு கொடுத்துருக்கு. ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணி கொடுத்துருக்கு. அந்த கிளாஸ் டாப் கிளாஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா பிக்சல் எல்இடி லைட்டில் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கு. ரியர் பார்த்துட்டிங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் பண்ணி கொடுத்துருக்கு. 4 லைட்டு அதே வந்து தரமாக இருக்குது. ரியர் டிக்கெட் டோர் வந்து அப்பர் டோரு. அதே மாதிரி ரியர் அதே கிளாஸ் தான். அதுலேயே கொஞ்சம் பெயிண்டிங்கில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரியர் எஸ்எஸ் பம்பர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. தரமாக இருக்குது. பார் சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஃபுல்லாகவே பெயிண்டிங் தான். அதே மாதிரி 2 ஸ்டெப் படி போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஒரிஜினலில் என்ன இருக்கோ அது எல்லாமே ஃபிட்டிங் பண்ணிருக்கு. ஹேண்ட் பிரேக்லேருந்து சீட் பெல்ட்லேருந்து எல்லாமே ஆல் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஏர் டோர் ஸ்மூத்தாக திறக்கும். டபுள் கிளிஸ் மாடல் போட்டு கொடுத்துருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அலுமினியம் பிளேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. வுட் அண்ட் மேட்டு ஃபுல்லாகவே ப்ளைவுட் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. இல்லை பெரிய டிரைவருக்கு ஒரு பெரிய லார்ஜ் பர்த் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்ஜின் நேம் பிளேட் மாட்டி கொடுத்துருக்கு. அதே மாதிரி சேவ் வைல்டு அது போட்டு கொடுத்துருக்கு. பக்காவாக பண்ணியிருக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸு அதாவது ஆம்பை இன்வெர்டர் இதுலேயும் பாக்ஸில் வந்துடும். பக்காவாக பண்ணியிருக்கு. செரி டிடிஎஸ் மியூசிக்கல் சிஸ்டம் போட்டு கொடுத்துருக்கு. 4 லேசர் போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்டில் பெரிய பஞ்ச் பாக்ஸ் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு டிரைவர்கிட்ட. சென்டர் மிரர் ஒன்று மாட்டி கொடுத்துருக்கு. கோச் ஃபேன் ஒன்று மாட்டி கொடுத்துருக்கு. அதேமாதிரி ஒரிஜினல் டேஷ்போர்ட் தான். அதில் டிவி கண்ட்ரோல் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்கு. அந்த டிவியில் எல்லாமே ரிவர்ஸ் கேமராலேருந்து ஆல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே தெரியும். அதேமாரி உள்ள கேபின் டோர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். பக்காவாக இருக்குது. கிளாஸ் டைப் போட்டு கொடுத்துருக்கு. வேறு லெவலில் இருக்குது. அதேமாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நடமாதிக்கு ஃபுல்லாகவே வுட் அண்ட் மேட்டு அதேமாரி ரப்பர் மேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா லெதர் ஃபினிஷிங் சீட்டு பக்காவாக இருக்குது. அதேமாதிரி டபுள் சைடு பெரிய ஹாட் ராக்கில் ஏசி த்ரோ பாயிண்ட் இருக்குது. ஏசி த்ரோ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லைட்டிங் டைப் போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கோம். கிளாஸில் வந்து எல்இடி பல்பில் உள்ளே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. 4 லேசர் போட்டு கொடுத்துருக்கு. உள்ள ஸ்மோக்கர் போட்டு கொடுத்துருக்கோம். ஃபுல்லி ஜேபிஎல் சிஸ்டம் தரமாக இருக்குது. சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜர் பின்னு போட்டு கொடுத்துருக்கு. ஃப்ரண்ட் டோர் போட்டு கொடுத்துருக்கு இந்த வண்டிக்கு. அதே மாதிரி ரியரில் டபுள் ஜேபிஎல் போட்டு கொடுத்துருக்கு. சீட்டுக்கு நல்லா ஃப்ரீயாக இடம் ஃப்ரீயாகவே இருக்குது. நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எக்கச்சக்கமாக ஃப்ரீயாக இருக்குது. தரமாக வேறு லெவலில் இருக்குது அவ்வளோ வண்டியை. 43 இன்ச்சு ஸ்மார்ட் எல்இடி டிவி போட்டு கொடுத்துருக்கு. கீழே ஒரு ஃபிக்ஸட் ஃப்ரேம் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி கியர் பாக்ஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்காக தனியாக பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. போல்ட் நட் எல்லாமே போட்டு. இவர் தான் இந்த வண்டி சாரதி.